Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா Benelli 302 ஆரோட ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ தாங்க பார்க்க போறீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டன் ஆல்ல போட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பெனாலி வண்டியை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இந்த வண்டியை பார்த்திங்கன்னா நிறையா ஃபேன்ஸ் பேஜ் வச்ச ஒரு சூப்பரான வண்டின்னு கூட சொல்லலாம். இந்த வண்டிக்கு ஒரு பவரு டார்க் எல்லாமே அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அதே போல் லுக்குலேயும் வெறித்தனமாக இருக்கும். இந்த வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மாடலு. இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட்லாம் அப்படியே வேறு லெவலில் இருக்குது. அதே போல் ஸ்பீடும் பக்காவாக போகுது. இந்த வண்டியோட பவர் அண்ட் டார்க்கு அப்புறம் வந்து இந்த வண்டி எப்போ இந்தியாவில் லான்ச் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வந்து வீடியோவில் ஒன்றுனா நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பொறுமையாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த வண்டியோட சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 300 சிசி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பவர் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுது பார்த்தீங்கன்னா 38.26 பிஹெச்பி பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதில் 11,000 ஆர்பிஎம் 11,500 ஆர்பிஎம்மில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த வண்டியோட டார்க் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 26.5 நியூட்டன் மீட்டர் பவர் வந்து இந்த 10,000 ஆர்பிஎம்மில் வந்து வண்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ட்வின் சிலிண்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் கீர் எத்தனை கீர்னு பார்த்தீங்கன்னா 6 கீர் கொடுத்துருக்காங்க. சீட் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 790 மில்லிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து பவர்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. 300 சிசிக்கு ஓகே தான். நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா யமஹாவில் MT-03 அதை பற்றி ரிவ்யூ போட்டிருந்தோம். ஆனால் அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரையும் அந்த வண்டி கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இது மைலேஜ்லேயும் கொஞ்சம் கம்மியாக தரும். அதே போல் பவரும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. MT அந்த 03க்கு வந்து வேறு லெவலு. டாப் ஸ்பீட்லாம் 190 க்ரூஸ் பண்ணி சூப்பராக போகுது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 170 180 அப்படி தான் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150 மில்லிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 198 kg கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வண்டியோட வெயிட் கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் இந்த 300 சிசினா இந்த வெயிட் இருக்கணும் தான். அதனால் ஓகே தான். இந்த வண்டியோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14 லிட்டரு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஓகே தான். இந்த வண்டியோட டிசைன் கூட வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு 300 சிசி பைக் மாதிரியே தெரில, ஆனாலும் ஓகே தான். பெனாலிங்கிற அந்த பிராண்டே ஒரு கெத்தான பிராண்டு தான். உங்களில் யாருக்கெல்லாம் அந்த பெனாலி பைக் பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வண்டியோட டாப் ஸ்பீட் எவ்வளோன்னு பார்த்துடலாமா? வாங்க வண்டியோட டாப் ஸ்பீட் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த வண்டியோட டாப் ஸ்பீட் எவ்வளோ போகுதுன்னு பார்த்துருப்பீங்க. அதாவது 170 போகுது. அதே போல் இந்த வண்டியோட எக்ஸஸ் சவுண்ட் எவ்வளோ கேட்டிருக்கீங்களா? வாங்க வந்து கேட்டு போயிடலாம். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த எக்ஸாஸ்ட் சவுண்டு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா வீடியோ ஏற்கனவே கொஞ்சம் லென்த்தாக வந்துருச்சு. சரி ஓகே, நான் உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் ஆல்ல போட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.